Hi guys, welcome to PETFARM. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஃபுட்டு குருட்டு ஃபுட்டு தானே பாட்டில் தான் பார்க்க போறீங்க. அவருக்கு பண்ணாதீங்க. வீடியோ கூட போய் எங்கள் அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபார்மில் பஜ்ஜீஸ், காக்டைல், ஃபின்ச்சு எல்லாத்துக்குமே சீட் மிக்ஸ் எப்படி நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ தினையில் 50 கிலோ தினையில் ஒரே ஒரு சீட் மிக்ஸ் தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு ஃபுட் ஃபீடர் மேக் பண்ணியிருக்கிறேன். என்னோடய ஃபுட் ஃபீடரில் அது மட்டும்தான் வெளியில் வரும். அதனால் அது மட்டும்தான் நான் சீட் மிக்ஸில் மிக்ஸ் பண்ணுறேன். 50 கிலோ தினை மூட்டையில் 10 கிலோ ஊசி கம்பு நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஊசி கம்புன்னு சொல்லுவோம் நாங்கள். அதை சில பேர் நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன கம்பு, புறா கம்பு கிடையாது, சின்ன கம்பு. அந்த கம்பை இது கூட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா வரகு அப்புறம் சாமை இதுமாரிலாம் ரெடி பண்ணுவாங்க. நான் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த 2 மட்டும் கொடுத்துட்டு மீதி எல்லாமே அந்த ஃபுட் ஃபீடருக்கு வெளியில் ஒரு ட்ரே இருக்குது. அந்த ட்ரேலேயே நான் சூரியகாந்தி விதை, நெல் இது 2மே அதில் நான் போட்டுருவேன். எனக்கு பார்த்திங்கன்னா 4 ஃபுட்டு, 4 சீட் மிக்ஸு என்னென்னு சொல்லிடுறேன். யூஷுவல் எல்லாருமே சொல்கிறது தான். தினை எல்லோரும் கொடுக்குறது ஊசி கம்பு, அது பேர் நாட்டு கம்பு, நெல், அப்புறம் சூரியகாந்தி விதை. இது மட்டும்தான் நான் சீட்டில் நான் கொடுக்கறது. ஓகேங்களா? அது இல்லாமல் நான் என்னென்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் வரும். யாரும் ஸ்கிப் பண்ணாங்க, பாருங்கள். அதையும் இதேமாரி தான் நான் கலக்கிக்கிறது. நான் மிக்ஸ் பண்ணி இதை வச்சுருவோம். ஆனால் இது கூட நான் இன்னொன்று கலக்கிட்டு இருந்தேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது கூட மிக்ஸ் பண்ணியிருந்தேன். அது என்னன்னா ராகி மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் தான் திங்குதுங்க. அதனால் நான் அதை ஒரு 2 கிலோ 3 கிலோ இதேமாரி தான் வாங்கி நான் மிக்ஸ் பண்ணுவேன். இது ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்ததுனால இதை நான் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இது கூட நீங்கள் ராகியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானும் ராகி மிக்ஸ் பண்ணுவேன். நான் எவ்வளோ பண்ணுவேன்னா 2 to 3 கிலோ மட்டும்தான் மிக்ஸ் பண்ணுவேன். 50 கிலோ மூட்டைக்கு 2 கிலோ இல்லை 3 கிலோ ராகி, ஊசி கம்பு, அந்த கம்பு பார்த்திங்கன்னா 10 கிலோ மிக்ஸ் பண்ணுவேன். டோட்டலாக எனக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி நெல்லும் சூரியகாந்தி விதையும் நான் அந்த ட்ரேயில் வெளியில் போட்டுருவேன். என்னோடய ஃபுட் ஃபீடர் மோன் மேக்கில் வெளியில் போட்டுருவேன். அந்த கிளிப்பும் உங்களுக்கு வரும், பாருங்கள். இப்போ உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே இதுமாரி 2 ட்ரஃப் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 2 ட்ரஃப்பில் போட்டு வச்சுருங்க. மெயின் தண்ணி படாமல் வச்சுக்கோங்க. கையிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, அதையும் ஒன்று பார்த்துக்கோங்க. தண்ணி படாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். மாஸ்க் போட்டுக்கோங்க, அதில் இருக்க தூசிலாம் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நெல். இந்த நெல் நான் ஆல்ரெடி ஒரு 10 கிலோ நான் எடுத்து வச்சுப்பேன். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் புறாவுக்கு கொடுக்குற கம்பு கொடுப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமையும் கொடுப்பேன். இதெல்லாம் ஊற வச்சு கொடுக்கறது. நெல்லும் சூரியகாந்தி விதையும் நான் என்னோடய ஃபுட் ஃபீடரில் போடுவேன். அந்த குண்டு கம்பும் கோதுமையும் பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சு கொடுப்பேன். ஒரு நாளைக்கு ஒன்று கொடுப்பேன். ஓகேங்களா? நெல், சூரியகாந்தி விதை, ஊசி கம்பு, ராகி, தினை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுக்குறோம். அது இல்லாமல் மார்னிங் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கம்பு ப்ளஸ் அந்த கோதுமை. இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஓன் ஃபுட் ஃபீட்ரு. இந்த ஃபுட் ஃபீடரில் நான் இப்படி தான் ஃபுல் பண்ணிவிடுவேன். தினையை, அந்த மிக்ஸ்டு தினையை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெளியில் இதேமாரி நெல்லும் சூரியகாந்தி விதையும் போட்டுருவேன். முதல்ல எடுத்தோடனே அவங்க சூரியகாந்தி விதையை தான் சாப்பிடுவாங்க. நெல்லையும் சாப்பிட்டுட்டு முடிச்சிருவாங்க. இந்த ஃபுட் ஃபீடரில் எனக்கு அது மட்டும்தான் வெளியில் வரும், ராகியும் வெளியில் வரும். அதனாலங்கிறதுக்காக இதேமாரி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலை, பச்சை பட்டாணி, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு இது எல்லாமே நான் ஊற வச்சு ஒரு நாளைக்கு ஒன்று கொடுப்பேங்க. இதுதான் என்னோடய ஃபார்மில் இருக்கிற ஷெட்யூல்டு. இந்த ஃபுட்டும் பிரகாரம் தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். இது எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இதிலே தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஃபின்ச்சிலேருந்து காக்டைல், பஜ்ஜீஸ், பீஜனுக்கு தனியாகவே ஒரு ஃபுட் இது பண்ணியிருக்கிறேன். யாராவது பார்க்கலனா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அந்த ஃபுட்டோடையும் போய் பாருங்கள். அது 8 வகையான தானியங்களை சேர்த்துருப்பேன். நம்ம இப்போ காலையில் ஃபுட்டு கொடுக்கறது மட்டும்தான் நம்ம அதிகப்படுத்தியிருக்கிறோம். இந்த தினை கூட மிக்ஸ் பண்ணுறது 2 தான். ஒன்று ராகி, ஒன்று ஊசி கம்பு. மீதி எல்லாமே எனக்கு மார்னிங் ஃபுட்டில் தான் நிறையா இருக்கும். ஓகேங்களா கைஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். இதேமாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.